திருவள்ளுவரின் ஒளியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 297, அதிகாரம் வாய்மை. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டன் 6 வயது சிறுவனாக இருந்தபோது அவருக்கு ஒரு சிறிய கோடாரி கிடைத்தது. எல்லா சிறுவர்களையும் போலவே அவர் அந்த கோடாரியால் கண்ணில் பட்ட செடிகளை எல்லாம் மரங்களை எல்லாம் வெட்டி வெட்டி விளையாடிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் வீட்டுத் தோட்டத்தில் ஒரு அழகான செரி மரத்தை பார்த்தார். அந்த மரம் அவருடைய தந்தைக்கு மிகவும் பிடித்தமான மரம். அது அபூர்வமான வகையான மரமும் கூட. வாஷிங்டன் விளையாட்டாய் கோடாரியின் கூர்மையால் அந்த மரத்தின் அடிபாகத்தில் வெட்டினார். மரம் வீழ்ந்து விடவில்லை என்றாலும் ஆழ்ந்து வெட்டியதால் அது வாடி சில நாட்களில் பட்டுப்போய்விட்டது. அவரது தந்தை தனது பிரியமான மரத்துக்கு நேர்ந்த கதியைக் கண்டு கோபமாக வீடு திரும்பிய அவர், யார் இந்த விஷமத்தை செய்தது என்று கத்தினார். அப்பொழுது வெளியில் விளையாடிக் கொண்டிருந்த ஜார்ஜ் வாஷிங்டன் கோடாரியுடன் வீட்டுக்குள் நுழைந்தார். ஜார்ஜ், எனது பிடித்தமான செரி மரத்தை சாகடித்தது யார் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார் தந்தை. ஜார்ஜ் திகைப்புற்று நின்றார். சற்று நேரம் குழம்பி போய் நின்றவர் பிறகு தனக்குள் திடமாகி தந்தை முன்னே வந்து, நான் பொய் சொல்ல முடியாது அப்பா, நான் பொய் சொல்லவே மாட்டேன் என்று சொன்னார். நான் தான் அந்த மரத்தை இந்த கோடாரியால் வெட்டினேன் என்று தைரியமாக சொன்னான் ஜார்ஜ் வாஷிங்டன். சிறுவனின் பதிலை கேட்ட தந்தையின் கோபம் பட்டென தணிந்தது. மகனை அன்போடு அணைத்துக் கொண்டபடி சொன்னார், என் அருமை மகனே, இப்படித்தான் நீ அஞ்சாமல் உண்மையை சொல்ல வேண்டும். நீ உண்மை பேசியது எனக்கு 1000 செர்ரி மரங்களை விட உயர்வானது. அந்த மரம் வெள்ளியாய் பூத்தாலும் அதன் இலைகள் சுத்த தங்கமாய் மாறினாலும் கூட நான் இப்பொழுது அடைந்த மகிழ்ச்சிக்கு ஈடாகாது. எப்பொழுதும் உண்மை பேசுவதே உயர்வானது என்று கூறினார். ஜார்ஜ் வாஷிங்டன் தன் வாழ்நாள் முழுவதும் உண்மை பேசுவதையே உறுதியாக கடைபிடித்து உயர்ந்து நின்றார். ஒருவன் பொய் பேசாமை என்னும் அறத்தை மட்டுமே செய்து வந்தால் போதும், பிற அறங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை என்பதை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை நன்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பொய்மை குற்றம், வாய்மை அறம்.